வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு அவர் சேனல் சக்தி டெக்னிக்கல் விஷன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு மொபைல் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அது கொஞ்சம் நல்ல மொபைல், அதை ஐரன் மொபைலை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ என்ன மொபைல் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போனதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனில் வந்து எனேபிள் ஆகும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா தரப்பான வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், என்னோடய சோஷியல் மீடியாவில் எல்லாமே சோஷியல் மீடியா லிங்க் எல்லாமே கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அந்த சோஷியல் மீடியாவில் எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஃபர்தராக வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் அதில் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ நம்ம இப்போ ஆக்டிவாக இருக்கிறது வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஸோ அதோட லிங்க் வந்து நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கீழே ஸ்க்ரீன்லேயும் வரும் உங்களுக்கு என்னோடய ஐடி. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ரொம்ப பேச வேண்டாம், வீடியோக்கு போகலாம். இப்போது நம்ம என்ன மொபைல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் சொல்கிறத விட காமிச்சிட்றேன். ஓப்போவில் வந்து ஓப்போ ரெனோ 6 5G மொபைல் இது. ஸோ என்னென்னு சொல்லிட்டு எனக்கே எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ நம்ம இது அன்பாக்சிங் பண்ணி பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, அதை மட்டும் நான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு வந்து 5G மொபைல் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு முன்னாடியே வந்து 5Gன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 5G மொபைல். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதில் பொக்கே ஃப்ளார்னு சொல்லிட்டு நிறையா ஸ்பெசிஃபிகேஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கேமரா வந்து உங்களுக்கு 64 மெகாபிக்சல் இருக்குது, 32 மெகா வந்து ஃப்ரண்ட் கேமரா இருக்குது, 8 மெகாபிக்சல் வந்து வைட் கேமரா இருக்குது, 2 மெகாபிக்சல் வந்து மேக்ரோ கேமரா இருக்குது. ஸோ நம்ம பேச வேண்டாம், நம்ம அன்பாக்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி பேசலாம். ஏன்னா இப்போ நான் இதை பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து நான் இதோட பிக்சர்ஸ்லாம் பார்த்தேன். ஸோ பார்க்கும்போதே வந்து எப்படா இது அன்பாக்சிங் பண்ண போகிறோங்கிறது இருந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ இதான் வந்து பாக்ஸு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து 6ங்கிறது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஓப்போ ரெனோ 6ங்கிறது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து 5G மொபைலுங்கிறனால 5Gங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இப்போது வந்து இதை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஓப்போன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உள்ளே வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. கேஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். கேஸு, அதுக்கப்புறம் வந்து எஜெக்டர் டூல் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, மேனுவல் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். ஸோ கேஸுமே வந்து நல்லா தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து நம்ம மொபைல் வந்து ஓப்பன் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து பொக்கே ஃப்ளேர் போர்ட்ரேட் வீடியோன்னு சொல்லியிருக்கு. ஸோ இது என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து டிஎஸ்எல்ஆர் கேமரா எடுக்க மாதிரி பின்னாடி வந்து இந்த லைட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பொக்கே எஃபெக்டில் தெரியும். அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பின்னாடி பேக் சைடு பாருங்கள், பேக் சைடு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து இது வந்து அப்படியே வந்து ஐஃபோன் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே பாக்ஸ் கட்டில் இருக்கும். உங்களுக்கு மொபைல் பிடிக்கும் போதே வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வர மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து கேமரா 34 மெகாபிக்சல் கேமரா இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க, ஒரு ஃப்ளாஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதில் வந்து 64 மெகாபிக்சல் வந்து ப்ரைமரி கேமரா இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 8 மெகாபிக்சல் வந்து உங்களுக்கு ஒயிட் கேமரா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 2 மெகாபிக்சல் மேக்ரோ கேமரா இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலில் வந்து பூட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு பூட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை வந்து தனியாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து டைப் சி கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து வரணுங்கிறதுக்காக வந்து உங்களுக்கு டைப் சி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஹெட்செட் வந்து உங்களுக்கு டைப் சி ஹெட்செட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது வந்து இது ஹெட்ஃபோன் ஜாக்கு கிடையாது. இதில் வந்து டைப் சி சார்ஜர் கொடுத்துருக்காங்க, இது டைப் சி ஹெட்ஃபோன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து இதில் வந்து சிம் எஜெக்டர் டூல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து 65 வாட்ஸ் அடாப்டர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது உங்களுக்கு வந்து செட்டப் வந்து உங்களுக்கு நார்மல் செட்டப்பாக தான் இருக்கும். அவ்வளோதான், இனிஷியலாக பூட்டப் ஆயிடுச்சு. அவ்வளோதான் உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன வேரியண்ட்னா வந்து உங்களுக்கு 8GB ரேமு 128GB வந்து இன்டர்னல் வந்து இருக்கிற மாதிரி உங்களுக்கு. ஸோ அபவுட் ஃபோனில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஸோ நம்ம ஒரு கேஸ் வந்து இதை போட்டு பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கேஸ் போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீமியமான மொபைலை வந்து நீங்கள் கேரி பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியுது. ஸோ வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டெல்லாம் கிடையாது. வெயிட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான வெயிட் தான் இது. ஸோ நம்ம இதோட இன்டெப்த்தான ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6.43 இன்ச் டிஸ்பிளே இருக்குது. இது வந்து ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே. அதே மாதிரி வந்து AMOLED டிஸ்பிளே சரிங்களா. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 90 ஹெர்ட்ஸு ரெஃப்ரெஷ் ஹெட்ஸ் வருது. ரெஃப்ரெஷ் ஹெட்ஸுங்கிறது என்னதுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த லேக்னஸ் வந்து உங்களுக்கு தெரியாது. இது வந்து நீங்கள் வந்து நார்மலாக யூஸ் பண்ணும்போது ஃபீல் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த கேமிங் அந்த மாதிரிலாம் போகிறீங்களா, கேமிங்லாம் போகும்போது நல்லாவே உங்களுக்கு ஃபீல் ஆகும். உங்களுக்கு 90 ஹெர்ட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு வந்து கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்குறக்கே. ஸோ இதோட ப்ராசஸர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீடியாடெக்லேருந்து டைமென்சிட்டி 900ன்னு சொல்லிட்டு இது வந்து 5G சப்போர்ட் பண்ணுற ஒரு ப்ராசஸரு. ஸோ வந்து உங்களுக்கு கேமரான்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் கேமரான்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 64 மெகா பிக்சல் கேமரா இருக்குது. 8 மெகா பிக்சல் வந்து செகண்டரி கேமரா, ஒயிட் கேமரா இருக்குது. ஸோ வந்து இதுக்கப்புறம் வந்து இப்போ மேக்ரோவுக்கு வந்து உங்களுக்கு வந்து 2 மெகா பிக்சல் கேமரா இருக்குது. மொத்தம் வந்து உங்களுக்கு 3 கேமரா இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ் லைட் ஒன்று இருக்குது சரிங்களா. ஸோ உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வந்து உங்களுக்கு வந்து AMOLED டிஸ்பிளே. உங்களுக்கு முன்னாடி கேமரா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 32 மெகா பிக்சல் கேமரா சரிங்களா. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நெட்வொர்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒய்ஃபை சப்போர்ட் ஆகும். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதில் 5G 4G வோல்ட்டு 4G சரிங்களா, 4G 3G 2G எல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிம் வந்து டியூவல் சிம் தான், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மொபைலுக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா 4300 mAh பேட்டரி இருக்குது. ஸோ உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்குது. உங்களுக்கு பேட்டரி வந்து கொஞ்சம் பெரிய பேட்டரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு பேட்டரியுமே வந்து கொஞ்சம் கரெக்டான பேட்டரியாக தான் இருக்குது. வெயிட்டுமே வந்து 4300 பேட்டரி இருக்குது. 4300 மெகாஹெர்ட்ஸ் இருக்கிற மாதிரி தெரில. உங்களுக்கு வந்து ரொம்பவே லைட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஐஃபோன் மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாமே பாக்ஸ் கட்டு தான் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், ப்ரீமியமாக இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனோட சார்ஜிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு இன் பாக்ஸ்லேயே வந்து 65 வாட்ஸ் அடாப்டர் கொடுத்துட்றாங்க. ஸோ வந்து இதில் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் எனேபிள் இருக்குது. ஸோ நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னா உங்களுக்கு ஒரு ½ hour வந்து உங்களுக்கு ஒரு 10 to 50 60 அந்த மாதிரிலாம் வந்து அதுக்கு மேலே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணி பார்க்கும்போது இன்டெப்த்தான ரிவ்யூ வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு யூஸராக வந்து யூஸர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தெரியும். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 week கழிச்சு உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோ போடலாம். ஸோ அது யூஸர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்பாக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஹெட்செட் கொடுத்துருக்காங்க. ஹெட்செட்லேயா இருக்கட்டும் உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர்லேயா இருக்கட்டும் ரெண்டுத்துலேயுமே வந்து உங்களுக்கு டோல்பி அட்மாஸ் வந்து இருக்குது, சப்போர்ட் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு உங்களோட சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட் வந்து இதோட ஸ்பெசிஃபிகேஷன் தான் நான் சொல்கிறேன். இதோட இன்டெப்த்தான ரிவ்யூ வந்து நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா நான் அதுக்கான ரிவ்யூ வந்து நான் யூஸர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் சரிங்களா. இதில் வந்து ஷேர் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஹெட்டில் வந்து 1.14 வந்து இருக்குது, பாடியில் வந்து 0.078 சொல்லிட்டு இருக்குது. ஸோ வந்து இது ஷேர் வேல்யூ வந்து கொஞ்சம் டீசெண்டான ஷேர் வேல்யூவாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து ஆண்ட்ராய்டு 11 வந்து இதில் வந்து நீங்கள் பவர் ஆன்லேயே வந்து உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 11 இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு இவங்களோட ஓஎஸ் வந்து கலர் ஓஎஸ் இருக்குது. எல்லா ஓப்போ மொபைல்லையுமே வந்து உங்களுக்கு கலர் ஓஎஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் ஓஎஸ் இருக்குது. ஸோ இதோட கால் குவாலிட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் இது செக் பண்ணி பார்த்ததில்ல. உங்களுக்கு வந்து கால் குவாலிட்டி வந்து உங்களுக்கு ஆப்போசிட்லேயே வந்து உங்களுக்கு நல்லா கேட்குது, அவங்க பேசுகிறது வந்து நல்லா கிளியராக கேட்குது. ஸோ அதுவும் செக் பண்ணிட்டோம். ஸோ செக் பண்ணதெல்லாமே இப்போ நான் சொல்லிடுறேன். செக் பண்ணதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இன்டெப்த்தான ரிவ்யூவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கேளுங்க, நான் அது சொல்கிறேன் சரிங்களா. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஓப்போ விவோ மொபைலில் வந்து எல்லோரும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னா கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் 4K வரையும் வந்து நீங்கள் இதில் ரெக்கார்ட் பண்ணலாம். 4K 30 FPS 1080 வந்து 60 FPS வரையும் வந்து நீங்கள் வந்து இதில் ரெக்கார்ட் பண்ணலாம். ஸ்லோ மோஷன் அப்வியஸ்லி இருக்குது. அதே மாதிரி கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பொக்கே எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது என்னடா பொக்கே எஃபெக்ட்னு கேட்டிங்கன்னா இந்த DSLR கேமராவில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பச்சர் வந்து கொஞ்சம் நல்லா வைடாக ஓப்பன் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து அந்த லைட்ஸ் எல்லாமே வந்து பொக்கே மாதிரி தெரியும் உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சால் வந்து இங்கே வந்து உங்களுக்கு
உங்களுக்கு நான் பிக்சர் போட முடிஞ்சால் போடுறேன். ஸோ அது பொக்கே எஃபெக்ட்டுங்கிறது என்னன்னா உங்களுக்கு லைட்டுங்கிறது வந்து ஒரு பொக்கே லைட் வந்து அப்படியே ரவுண்டாக வந்து தெரியும். அதுதான் வந்து பொக்கே எஃபெக்ட். அது வந்து உங்களுக்கு வந்து இன்பில்டாக வந்து உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங்லேயே இருக்குது. ஸோ எல்லா மொபைல்லையுமே வந்து ஃபோட்டோவில் வந்து அந்த போர்ட்ரேட் கொடுப்பாங்க, இது வந்து வீடியோலேயே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வந்து உங்களுக்கு ஒரு அரௌண்ட் வந்து உங்களுக்கு 29,000 to 30,000 வருது. உங்களுக்கு பேங்க் ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. பேங்க் ஆஃபர்ஸ் மூலமாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா அப் டு வந்து உங்களுக்கு 3,000 வரையும் வந்து உங்களுக்கு கேஷ்பேக் இருக்குது, இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ நான் வந்து கேஷ்பேக்கில் தான் வாங்கினேன். ஸோ நான் வாங்கல, இது வந்து இன்னொருத்தர் யூஸர் வாங்கினாங்க. ஸோ அவங்க வந்து ரிவ்யூ பண்ணிட்டு தர்றதுக்காக கேட்டிருந்தேன். ஸோ கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து அதுக்காக ரிவ்யூ பண்ணிட்டு சொல்கிறோம். அவங்க வந்து பேங்க்கில் வந்து அவங்க பேங்க் மூலமாக வாங்கினதுனால ஒரு 3,000 வந்து ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கலர் வேரியண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பிளாக் கலர், அதுக்கப்புறம் வந்து இந்த கலர் இருக்குது. அவ்வளோதான் இதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன். இன்டெப்த்தான ரிவ்யூ வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து அதுக்கு தனியாக நான் போஸ்ட் பண்ணுறேன்.